வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி அடிக்கடி பிடிக்குது. பேரண்ட்ஸுங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிக்குதுன்னாவே பெரிய பயம். இப்போ நான் வந்து இங்கே வந்து சொல்கிறது என்னென்னா, எப்படி வந்து நம்ம வீட்லேயே வந்து நாட்டு மருந்தை யூஸ் பண்ணி சளியை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். நான் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பேரன் பேத்தியெல்லாம் நல்லபடியாக இருக்கிறாங்க. இதை பார்த்து ஒரு எல்லாம் பயனடையணும்னு சொல்லி தான் நான் சொல்கிறேன். சுக்கு, இது திப்பிலி, இது அதிமதுரம், இது சித்தரத்தை, இது மிளகு. சுக்கு, திப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை, மிளகு, இந்த 5 பொருள் தாங்க. இந்த இது வந்து உங்களுக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது வந்து நீங்கள் பவுடர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், பவுடராகவும் விற்கும். ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனம் பார்க்காம இதை வாங்கி கொஞ்சம் தட்டி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து பவுடராக வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், பவுடர் பாருங்கள், பவுடர் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். 5 பொருளையும் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண வேண்டியது, காலையில் வந்து தண்ணியில் போட்டு தேவையான அளவு போட்டு இதை வந்து கசாயம் காய்ச்ச வேண்டியது. காய்ச்சி வெறும் வயிற்றுல குழந்தைங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி 1 சங்கு 1.5 சங்கு அந்த மாதிரி பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், சின்ன பிள்ளைங்களும் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காய்ச்சல் கூட வர்றதில்லைங்க. அதிமதுரம், சித்திரத்தை, திப்பிலி அதெல்லாம் இருக்கிறதுனால இந்த பவுடர் இது வந்து கசாயம். உங்களுக்கு இதில் இந்த பவுடரை போட்டு காய்ச்சின கசாயம் இதை வெறும் வயிற்றுல குடித்தோம்னா சளி அண்டவே அண்டாதுங்க, எந்த ஒரு இதுவுமே வராது. அதே மாதிரி ஃபீவர் வந்தால் கூட ஒன்றுமே இது இல்லை, எல்லாம் ஃபீவரு சளி எல்லாமே இது வந்து கட்டுப்படுத்தும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சோம்பேறித்தனப்படாமல் இதை வாங்கி தட்டி இதை வந்து பவுட்ரு பண்ணி நீங்கள் கசாயம் காய்ச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப